ஹலோ பாட்டிமா. என்னோட பேர் வந்து ஜோசி. என்னோட மகளுக்கு வந்து காலையில ஆனா அடிக்கடி கும்பல் பண்ணிட்டே இருப்பா. அது வந்து அதுக்காக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது தெரியல. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறோம். எப்பயுமே அவளுக்கு அந்த ஸ்னீசிங் இருந்துகிட்டே இருக்கு. எப்பயுமே ஒண்ணு மார்னிங்ல பண்றா இல்ல ஈவினிங்ல பண்றா. அந்த சளி வந்து கொஞ்சம் ஏதாவது கஷாயம் போட்டா நிக்கும், காவி குடிச்சா நிக்கும். மற்றபடி வேற எதுவும் இது வரைக்கும் அவ கண்டினியூஸா தான் போயிட்டு இருக்கு. அதான் அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ணலாமா? ஜோஸ்பின், ஒவ்வொரு குழந்தைகளுக்கு வந்து மாட்டுப்பால் சேராம இருக்கும். அவளுக்கு மாட்டுப்பால் கொடுக்காம நீங்க காலையில காலையில தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து பனங்கற்கண்டு சேர்த்து காலையில குடிக்கிற அளவு சூடு வச்சு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அவளுக்கு டெய்லி அந்த பாலை குடிச்சிட்டு வந்தாலும் அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், தும்மல் பிரச்சனையும் நிற்கும். ரெண்டாவது, அவளை வந்து காற்றோட்டமான இடத்துல வந்து படுக்க வைங்க. அவள் படுத்திருக்க பெட்டு, அப்புறம் ஃபேனு அதுலெல்லாம் தூசி ஈசி இருக்குதான்னு பார்த்து அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைங்க. அவள் சாப்பாட்டில் மிளகு, இஞ்சி, பூண்டு இதுகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.